குட் ஈவினிங். என் காதலின் அளவு கேட்கும் உன்னிடம் பெருங்கடலின் துளிகளை எண்ணிவிட்டு வா என்றால் நீச்சல் தெரியானி என்ன செய்வாய்? ரோஜாவை விட அழகான மலரை உன் காதல் சொல்லும் நாளில் பரிசாய் கொடு என்றால் வாசமே தெரியானி என்ன செய்வாய்? பட்டாம்பூச்சியின் இறக்கையில் வரைந்த ஓவியத்தின் தூரிகையை எனக்கு வாங்கித்தா என்றால் பெயரே தெரியானி என்ன செய்வாய்? ஒரு பௌர்ணமி நாளின் வெளிச்சத்தில் இருட்டான ஒரு வெட்ட வெளியில் உன்னோடு பேசி பொழுது புலர வேண்டும் என்றால் ஊமை நீ என்ன செய்வாய்? திசை தெரியா கானகத்தில் தொலைந்து போன என்னை உன் நேசத்தின் பாதையில் மீட்க வேண்டும் என்றால் வழிபோக்கன் நீ என்ன செய்வாய்? ஒரு குழந்தையின் கனவில் ஒரு நாள் நான் பயணிக்க வேண்டும் என்றால் கனவே இல்லா நீ என்ன செய்வாய்? உன் பேரன்பின் வண்ணங்களையும் என் பிரியங்களையும் சேர்த்து குழைத்து ஒரு ஓவியம் வரை, அது நம் காதல் பேச வேண்டும் என்றால் ஓவியமே தெரியா நீ என்ன செய்வாய்? அழுவதற்கு அடம் பிடிப்பதும் அழுது அடம் பிடிப்பதும் என் இயல்பு எனில் ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கும் உன் கண்கள் எனக்கும் சேர்த்து சிரிக்கிறது. உனக்கும் சேர்த்து நான் என்னை சமாதானம் செய்வதைப் போல காதலை சமாதானம் செய்கிறது. இங்கே எல்லோரும் காதலிப்பதாய் சொல்கிறார்கள். காதலுக்கு கல்யாணம் தேவையில்லை, காதலுக்கு கட்டிப்பிடி வைத்தியம் தேவையில்லை. வெறுக்கப்பட்ட பூனையின் விளக்க முடியாத வார்த்தையாய் ஒதுங்கிக் கொள்ளும் ஒருவனை வா டீ குடிக்கலாம் என்று அழைக்கும் காதல் இவ்வளவுதான். கொஞ்சம் அன்பாக இரு என்று சொல்லாது, என்னோடு வா இரு என்று சொல்லாது. தன்மானத்துக்காக நடு ரோட்டில் சண்டையிடும். கைப்பிடித்து நடப்பதைப் போல கைகளை இருக்கும், அதே கைகளால் அணைக்கும். இப்படி விதிகளை உடைத்து காதலிப்பதாய் காட்டிக்கொள்ளும் காதலாய் இருப்பதில்லை. அதனால்தான் சொல்கிறேன், வா காதலிக்கலாம். அழுவேன் சமாதானம் செய், அளவைப்பேன் அழு, உதறி விடுவேன் பிடித்துக்கொள், கைப்பிடித்தால் உடன் வா, தொந்தரவு செய்ய வேணும் கூடவே இரு போதும். மையிடாத கண், சாயம் பூசாத உதடு, இரவல் வாங்காத உடை, உடைந்தாலும் எனக்காய் மட்டும் உடை, எனக்காய் சிரி, எனக்காய் அழு, நீயே முதலில் சமாதானம் செய். இப்படி எனக்காய் இருக்கும் எல்லாம் உனக்காய் மாற்றி நான் என்னை மறந்த வேளையில் நான் உன்னை காதலித்துக் கொண்டிருப்பேன். அதுவரை எனக்கு காதலிக்க தெரியாது. அதனாலேயே சொல்கிறேன், நான் உன் தலைவிதி, நீ என்னை காதலி.